மை சேனல். இன்னைக்கு நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, ஏழு நண்பர்கள். வாங்க நம்ம இப்ப ஸ்டோரிக்குள்ள போலாமா? ஒரு நாள் ஒரு ஊர்ல 2 பேரு நண்பர்களா இருக்காங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஸா. அவங்க 2 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் அவங்க நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு கேக் பார்த்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இத முதல்ல பார்த்தேன் அப்படின்னு மங்கி சொன்னுச்சு. கேட் சொன்னுச்சு, முதல்ல பார்த்தேன் அப்படின்னு கேட் சொன்னுச்சு. அப்போ ஒரு குருவி வந்து அந்த கேக்க எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் அவங்க 2 பேரும் திருப்பியும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஒன்னாதான் அது அந்த கேக்க தூக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் கேட் சொன்னுச்சு, முன்னாலதான் அந்த அத தூக்கிட்டு போயிடுச்சு அது. அப்புறம் திருப்பியும் சண்டை போட்டுட்டாங்க. ஓகே, நான் இனிமேல் உங்க கூட ஃப்ரெண்டா இருக்க மாட்டேன் டூ அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே போயிட்டாங்க. அப்போ மங்கி போயிட்டு இருக்கும் போது ஒரு நாய் வந்துச்சு. நீ உன் கூட ஃப்ரெண்டா இருக்கியோ அப்படின்னு கேட்டுச்சு. அப்புறம் குரங்கு சொன்னுச்சு, ஃப்ரெண்டா இருக்கேன், நீ ஆனா அந்த கேட் மாதிரி பண்ணிடாத, ஓகேவா அப்படின்னு சொன்னோன்னு, அப்படிலாம் பண்ண மாட்டேன், என் கூட ஃப்ரெண்டா இரு, சரியா? அப்போ ஒரு நாள் அந்த காட்டுல சாப்பாடே இல்ல. குரங்கு எங்க இருந்தோ ஒரு கேரட்டை கொண்டு வந்தது. அப்ப சொன்னிச்சு, நான் இந்த கேரட்டை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ இத பத்திரமா பாத்துப்பியா? பத்திரமா நான் பாத்துப்பேன். அதுக்கப்புறம் மங்கி வேற ஏதாவது இருக்கான்னு போக சொல்லிட்டு போயிடுச்சு தேடுறதுக்கு. அப்ப அது சொன்னிச்சு மனசுக்குள்ள, கேரட் எடுத்துட்டு நாம எஸ்கேப் ஆயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரட் எடுத்துட்டு அது போயிடுச்சு. அப்புறம் அந்த மங்கி வந்து, அந்த ஃபாக்ஸ் என்னைய ஏமாத்திடுச்சு அப்படின்னு அது அழுதுச்சு. இந்த பக்கம் அந்த பூனை என்ன பண்ணுதுன்னு பாக்கலாமா? அந்த பூனை வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு வவ்வால் வந்துச்சு. கேட்டுச்சு, நீ கொஞ்சம் ஃப்ரெண்டா இருக்கியா அப்படின்னு. அது சொன்னுச்சு, ஃப்ரெண்டா இருக்கேன் அப்படின்னு கேட் சொன்னுச்சு. அப்புறம் ஒரு நாள் அது கஷ்டப்பட்டு, அதுக்கு பிடிக்கும், அந்த கேட்டுக்கு ஜாம்னா ரொம்ப பிடிக்கும், அதுக்கு ஜாம்னா உயிர். அதனால அது ஒரு ஜாம எப்படியோ கண்டுபிடிச்சிருச்சு. அடுத்து அத சாப்பிடறதுக்காக வச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அது வெளியே எங்கேயோ போயிடுச்சு. அப்புறம் அந்த வவால் வந்து சொன்னுச்சு, எனக்கு ஜாம்னா பிடிக்கும், நான் இதை எடுத்துட்டு போக போறேன், நைட்டா எஸ்கேப் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பூனை வந்து பார்த்து, அது நீ ஏமாத்திடுச்சு அழுதுச்சு. அப்ப குரங்கு அங்க வந்துட்டு அழுதுச்சு. எதுக்கு நண்பா அப்படின்னு பூனை கேட்டுச்சு. என்னைய ஒரு நரி ஏமாத்திடுச்சு, ஒரு வவ்வால் ஏமாத்திடுச்சு. சரி, சண்டை போட்டதெல்லாம் போதும், நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், சரியா? சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. மனுஷிடு குரங்கே, மனுஷிடு கேட். ஓகே காய்ஸ், தி மோரல் ஆஃப் தி ஸ்டோரி என்னன்னா, நீங்க எல்லாத்தையும் அன்பா நடந்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸா இருந்தீங்கன்னா நீங்க வந்து சண்டை போடக்கூடாது. அப்புறம் நீங்க எப்பயுமே தெரியக்கூடாது, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ்.